ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யாருக்காவது வரட்டிருமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக எப்படி அந்த வரட்டிருமல் போகிறது அப்படின்றத ஹோம் ரெமெடி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்குன்னு நீங்கள் வந்து எதுவுமே கடையில் கொடுத்து வாங்கணும், சிரப் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான தேன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, இதில் ஒரு பிஞ்ச் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்ச் தான் எடுத்துக்க மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த மிளகுத்தூளை சேர்த்துட்டு நீங்கள் இதை 3 வேளை கொடுத்துட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சீக்கிரமாக சரியாயிடும். நீங்கள் வந்து கடையில் இதுக்குன்னு கொடுத்து சிரப்பு வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணுவீங்க சிரப்புக்காக. ஸோ அதில் எல்லாமே வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நேச்சுரலாக கொடுக்கும்போது ஒரு 3 நாள் கொடுத்துட்டு வந்தாலே போதும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா சரி.